பேசவே விட மாட்டேன். நீ திரும்பி அங்கிட்டு பாரு, என்னைய பாக்குற. அதையும் காட்டுறாங்க. வாங்க இப்ப வீடியோ. நான் இப்படி க்ளோஸ் அப் பண்ணிக்கும் போது தான் நீ இவ்வளவு பேசுவ. என்னதான் இருக்கு? எப்பவுமே வந்து அழகா இருப்பா, அது வேற விஷயம். அந்த மாதிரி கிடையாது. எப்படி பேசுறீங்களோ நிறுத்த மாட்டேன். இன்னைக்கு வந்து எங்க அதாவது வாங்க இப்ப வீடியோக்குள்ள. சரி ஒழுங்கா சொல்லு. சரி இப்ப வீடியோக்குள்ள போலாம். ஏய் ஒழுங்கா சொல்லு. இப்ப வீடியோக்குள்ள போலாம். ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் அண்ட் வெல்கம் டு அவர் சேனல் கிளாசிக் வழவர். இன்னைக்கான வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா vlog video தான் பார்க்க போறோம். ஒரு சிம்பிள் டே இன் அவர் லைஃப். இன்னைக்கு நாங்க என்னென்னலாம் பண்றோமோ அதெல்லாம் உங்க கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருக்கோம். ஸோ ரொம்ப நாள் டிஐஎம்எல் வீடியோஸ் வந்து கேட்டுட்டு இருந்தீங்க நீங்க, ஆனா என்னால போஸ்ட் பண்ண முடியல. அதுக்கு முக்கியமான ரீசன் என்னன்னு பாத்தீங்கன்னா காலேஜ் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நான் வந்து 3rd இயர் படிக்கிறேன். ஸோ அதனால காலேஜ் ஸ்டார்ட் ஆகவே என்னால அதை இதை ரெண்டுத்தையும் வந்து மெயின்டைன் பண்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. அதனால தான் வீடியோஸும் வந்து டிலே ஆச்சு. ஸோ அதனால தான் இன்னைக்கு டிஐஎம்எல் வீடியோ வந்து நாங்க ஷூட் பண்றோம். ஆக்சுவலா இன்னைக்கு வந்து சண்டே. என்னென்னலாம் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நாங்க சொல்லியிருந்தோம் ரெசல்யூஷன்லாம் எடுத்துக்கோங்க, ஞாபகம் இருக்கா? ஒரு மந்த்துக்கு வந்துட்டு 2 vlog வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நியூ இயர் வீடியோலயே அவங்க சொல்லியிருந்தோம். கிறிஸ்துமஸ் அப்போ vlog எடுத்தது, அதுக்கப்புறம் எடுக்கவே இல்லை. இன்னைக்கு ஒரு ஹோம் டூர் பிளஸ் ஒரு குட்டி vlog தான் பார்க்கலாம். இன்னைக்கு வீடியோல என்னென்னலாம் பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்னோட வாய்ஸை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருப்பீங்க. எனக்கு வந்து முக்கியமா கோல்டு 1 வீக்கா, அதனால தான் நான் வந்து வீடியோஸ் வந்து வாய்ஸ் ஓவர்லாம் எடுக்க முடியல. வாய்ஸ் ரொம்ப கேவலமா இருந்துச்சு. அதனாலதான் ஸோ இன்னைக்கு வந்து எங்கள் அம்மா வந்து எனக்கு ஒரு கஷாயம் வந்து போட்டு போகிறாங்க. ஸோ அதையும் உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். சப்போஸ் உங்களுக்கு கோல்டுலாம் இருந்ததுன்னா இந்த கஷாயம் வந்து சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே வந்து குடிக்கலாம். ரொம்ப சின்ன பிள்ளையார்கள்லேருந்து எங்கள் அம்மா எல்லாம் எனக்கு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அது வந்து உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். நெக்ஸ்ட் வந்து கரிசலாங்கண்ணி எண்ணெய் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து தீர்ந்து போச்சு. நாங்கள் முன்னாடி காய்ச்சினது. அந்த வீடியோ லிங்க் வேணா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. அதுவும் வந்து நான் இன்னைக்கு வந்து காய்ச்சி போகிறேன். அதுக்கடுத்து என்ன பண்ணலாம்னா ஹோம் டூர், வீடை வந்து சுற்றி காமிக்க சொல்லி ஒரு பொண்ணு நிறைய ப்ளீஸ் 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 போட்டு கேட்டிருந்தது. ப்ளீஸ் வந்துட்டே இருக்கு. நீங்க வந்து இவ்வளோ லவ் அண்ட் சப்போர்ட் கொடுப்பீங்கன்னு நான் அதை சுத்தமாக வந்து எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ அந்த பொண்ணுக்காக, அந்த பொண்ணு பேர் என்னன்னு எங்கள் சைடில் வந்து போடுறேன். அவங்களுக்காக வந்து ஹோம் டூர்னா எங்கள் வீடு ரொம்பலாம் பெருசாக இருக்காது, சின்ன வீடு தான். இது வந்துட்டு நிறைய பேர் இந்த ஹாஸ்டல் வீடியோ தான் காமிக்குமா சொல்லியிருந்தீங்க. உங்க ரூம் வந்து நல்லா இருக்கு, பின்னாடி புக்ஸ் இந்த டிராயிங்லாம் இருக்கவே ரூம்னு நினைச்சிருப்பீங்க. ஆக்சுவலா இது வந்து ஹால். போன vlog வீடியோலயே சொல்லியிருப்பேன் எங்க அம்மாவோட ஒர்க்கிங் ஸ்பேஸ் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ஹால் தான், நாங்க காட்டுறோம். ஸோ அதனால எங்க ஹோம் வீடு வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சும்மா ஒரு பேசிக்கா நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ முக்கியமா அந்த பொண்ணுக்காக. ஸோ அதுவும் இல்லாமல் கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் நிறைய வீடியோஸ் வந்து கேட்டிருக்கீங்க. ஸோ எல்லா வீடியோஸுமே நான் கண்டிப்பா வந்து போஸ்ட் பண்ணுவேன். கொஞ்சம் லேட் ஆகும். 1 வீக்குக்கு நான் இப்போ ஒரு 3 to 4 வீடியோஸ் தான் வந்து போட்டுட்டு இருக்கேன். எல்லாமே நான் கண்டிப்பா போடுவேன், ஆனா கொஞ்சம் டிலே ஆகும். ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. கேட்ட எல்லாருக்கும் கண்டிப்பா வீடியோஸ் வந்து வரும். இனிமே நாங்க வந்து மந்த்லி ட்வைஸ் வந்து vlog வீடியோ போடுறோம்னு சொல்லி சொல்றோம். சொன்னா செய்வோம், அது நிறைவேறுமான்னு எனக்கு தெரியல. சோ இப்போ வீடியோக்குள்ள போலாம். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். இவளை பார்த்து பயந்துட வேணாம். ஸோ இதுதான் வந்து எங்களோட குட்டி பால்கனி. செடியெல்லாம் வந்து இங்க வச்சிருக்கோம். மாதிரி இருக்கும். இங்கெல்லாம் நிறைய ஜாடியில செடி அதெல்லாம் சேர்த்து இங்க ஷூட் பண்ணவே இல்லை. அங்க நீ சீன் போடாது என்ன அதப்புற. ஸோ இதுதான் வந்து ஹாலு. ஹாலில் வந்து இங்கே ஒரு டேபிள். இப்போ வீடியோ எடுத்துகிட்டு இருக்கவே எங்களோட டிஐஒய் ட்ரைபாட்லாம் இருக்குது. அங்கே அம்மாவோட மிஷின், இது அம்மாவோட இன்னொரு மிஷின். இங்கே தான் வந்து இதில் தான் வந்து நம்ம பேக்ரவுண்டாக வச்சு எடுப்போம். ஸோ இந்த பெயிண்டிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வால் ஒர்க்லாம் எங்கள் அப்பா தான் வந்து செஞ்சார். ஸோ இங்கே வந்து கிருஷ்ணர், முருகர், எல்லாரும் கிருஷ்ணர், சரஸ்வதி, லக்ஷ்மி, பிள்ளையார் ஒருத்தர் மிஸ்ஸிங்க. அவர் வந்து ஒரு தடவை நாங்கள் சுத்தம் பண்ணும்போது உடைச்சிட்டோம். இந்த பிக்சரும் வந்து எங்கள் அப்பா வந்து வரைஞ்சது தான், ஆர்டிஸ்ட் அவர். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஷெல்ஃப். இந்த ஷெல்ஃபில் வந்து புக்ஸு, அப்புறம் ஸ்டேஷ்னரி, இந்த ஐட்டம்ஸ்லாம் தான் வந்து இருக்குது. ஸோ இந்த வால் வந்து சுவிட்ச் போர்டு இருக்கு. இதுவும் வந்து அப்பா வரைஞ்சது தான். அடுத்து இந்த பக்கம் ஒரு ஜன்னல், மேலே இருக்க விநாயகரும் அப்பா வரைஞ்சது. நீங்க நவரலாம். இது வந்து ரூமில் வந்து பெட்ரூமில் இந்த மாதிரி ஒரு பெயிண்டிங் அப்பா வந்து போட்டிருக்காங்க. இந்த பக்கம் ஒரு பெயிண்டிங் இருக்குது, ஆனால் இதில் சும்மா வார்ட்ரோப் மாதிரி ஆங்கரில் வந்து ட்ரெஸ் எல்லாம் வந்து தொங்க விட்ருக்கோம்.
இங்க ஒரு அழகான லேடி தான் நிக்கிறாங்க. அப்புறம் இங்க ஒரு ரெண்டு நீ நவுறு, உன் முடிதான் தெரியுது. அங்க பாரு என் டெடி. இது நிறுவோட டெடிபியர். கவலைக்கிடமான நிலையில் இருக்கிறது. நல்லாதான் இருக்கு. இது வந்து இன்னொரு செவரே இது அப்பா பெயிண்ட் பண்ணது. நீங்க நவரலாம். உன்னை யாரும் பார்க்க மாட்டாங்க. இப்படி வா. அப்படியே போறாமே இருக்கா. அச்சி வா இங்கிட்டு. பெயிண்டிங் ஹால்ல இருந்து. என்ன அது? இது வந்து நெரு செஞ்சு வச்சிருக்கா. டெய்லி அவளோட மேல பாரு மேல பாரு மேல பாரு. இங்க பாரு தோர் நம்பர் கீழே பாரு டோர் பாரு. இதை எடுத்து இங்க எழுதி மார்க் பண்ணிட்டு திருப்பி போடுறோம். ஒரு நாள்ல அவ எப்படி இருக்கா? ஆங்கிரி, வெரி பேட், ஆவரேஜ், ஜாய்ஃபுல். தான் கரிசலாங்கண்ணி செடி போன பிளாக் வீடியோலேயே வந்து பார்த்துருப்பீங்க. நான் வந்து காமிச்சிருப்பேன். அழகாக இவ்வளோ பெருசு வந்து வளர்ந்துருச்சு. ஸோ இன்றைக்கி இதை யூஸ் பண்ணி தான் வந்து நம்ம எண்ணெய் காய்ச்ச போகிறோம். இது ஒரு செடி. அப்புறம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இன்னொன்று வந்து வச்சுருக்காங்க. அம்மா இன்றைக்கி இதை தான் கட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை யூஸ் பண்ணி நம்ம இன்றைக்கி எண்ணெய் காய்ச்ச போகிறோம். தேவையான அளவுக்கு வந்து கட் பண்ணிக்கோங்க. இந்த எண்ணெய் வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும்னு சொல்லிட்டு டீட்டெயில்டாக நம்ம சேனலில் வந்து வீடியோ இருக்குது. நான் அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு ஹேர் ரிலேட்டடாக எந்த ப்ராப்ளம் இருந்தாலும், வெள்ளை முடி வர்றது, முடி கொட்டுறது, முடி புதுசாக வளர்றது, இந்த மாதிரி எல்லா ப்ராப்ளம்க்கும் இந்த ஹேர் ஆயில் வந்து சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் ரெகுலராக இந்த ஹேர் ஆயில் தான் வந்து யூஸ் பண்ணுவோம். ஸோ தீந்துருச்சு அப்படிங்கிறதுனால நாங்கள் இன்றைக்கி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். நீங்கள் வந்து அந்த வீடியோவை செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஹேர் ரிலேட்டடாக ஏதாவது இஷ்யூஸ் இருந்துச்சுன்னா. கஷாயம் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். என்னடா நான் டிவியில் வர மாதிரி பேசுகிறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. ஸோ இது ஒரு சில பேருக்கு ஷேர் பண்ணால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு தான் பண்ணுறேன். ஸோ நமக்கு தேவையானது ஜீரகம், மிளகு, பூண்டு ஒரு 4 பல் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதில் சுக்கு, நாட்டு சக்கரை ரெண்டுமே அம்மா வந்து சேர்த்து வச்சுருக்காங்க. ஸோ அதுவும் கொஞ்சம் வந்து நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து இது கற்பூரவல்லி இலை. ஒரு சில செடி வந்து நம்ம வீட்டிலே இருந்தது, ஒரு சிலது அம்மா வெளியிலேருந்து பறிச்சுட்டு வந்தாங்க. அதனால் நான் பறிக்கிறத காமிக்கல. கற்பூரவல்லி இலை தேவையானது. அதுக்கடுத்து வேப்பங்கொழுந்தா வந்து எடுத்திருக்கோம். ஏன்னா பெரிய வேப்பிலையை எடுத்தால் கசப்பு ஜாஸ்தி இருக்கும். வேப்பங்கொழுந்தா வந்து எடுத்திருக்கோம். அடுத்து வந்து குப்பைமேனி இலை எல்லா இடத்துலையும் வந்து கிடைக்கும். வீட்டில், தெருவில் எல்லா இடத்துலையும் வளர்ந்துருக்கும். ஸோ அந்த இலையிலையும் வந்து கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து முருங்கை கொழுந்தா தான் எடுத்துக்கணும். ஆனால் முருங்கை கொழுந்தை வந்து கிடைக்கல, அதனால கொஞ்சம் பெரிய இலையாகவே வந்து எடுத்திருக்காங்க. அடுத்து முசுமுசுக்க இலை. இந்த இலை வந்து எங்கள் வீட்டில் இல்லை, அதனால வெளியிலேருந்து பறிச்சுட்டு வந்தாங்க. இந்த இலை தொடுறதுக்கே ஒரு மாதிரி முள் மாதிரி மேலே இருக்கும். ஸோ அதனால் முசுமுசுக்க இலை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த இலையும் தேவையான அளவுக்கு வந்து எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து துளசி வந்து எல்லார் வீட்லேயுமே இருக்கும், அதுவும் வந்து எடுத்துக்கிறோம். ஸோ இது வந்து எங்கள் வீட்டில் 3 பேருக்கு இன்றைக்கி கஷாயம் போட போகிறோம். அதனால் இந்தளவுக்கு இலை வந்து எடுத்துருக்கோம். நீங்கள் எந்த அளவுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு வந்து எடுத்துக்கோங்க. இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு அரைச்சி நல்லா தண்ணியில் கொதிக்க வச்சு எடுத்துட்டோம்னா நம்மளோட கஷாயம் வந்து ரெடி ஆகிடும். ஸோ இனிப்புக்கு வந்து நம்ம ஏற்கனவே சுக்கு கூட நாட்டு சக்கரை போடவே நான் தனியாக எதுவும் இதில் ஆட் பண்ணல. உங்களுக்கு இனிப்பு வேணும்னா வெல்லம், நாட்டு சக்கரை எது வேணாலும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நம்மளோட கஷாயம் ரெடி ஆகிடுச்சு. ஸோ இப்போ நான் வந்து குடிக்க போகிறேன். அடுத்து நெரு குடிக்கிறதோட ரியாக்ஷனை வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு பக்கம் நம்மளோட கஷாயம் வந்து ரெடி ஆகிடுச்சு. அந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கரிசலாங்கண்ணி இலை வந்து பறிச்சோம்ல, அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு காய வச்சுருக்கேன். ஈரம் இல்லாமல் இருந்தால் தான் எண்ணெய் காய்ச்சறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ அதை வந்து காய வச்சுருக்கோம் அந்த பக்கம். போய் எண்ணெய் காய்ச்சறதுக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. அடுத்த கட்ட வேலையாக நம்ம வந்து ஆயில் தான் வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஏன்னா போன விளாக் வீடியோவிலே சொன்னோம், நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணல. அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து நாங்கள் செய்கிறோம். ஸோ நானும் அம்மாவும் சேர்ந்து ஹேர் ஆயில் வந்து ப்ரிப்பேர் பண்ணி முடிச்சிட்டோம். செஞ்சுட்டு இருந்த நேரத்தில் எங்கள் வீட்டோட குப்பை களஞ்சியத்தை நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். வீட்டில் எந்தெந்த பொருள்லாம் தேவை கிடையாது, வாங்கினதுக்கப்புறம் எதெல்லாம் நாங்கள் தூக்கி போடுறோமோ எல்லாத்தையும் ஒருத்தி வந்து சேர்த்து வச்சுருப்பா. கேட்டால் டிஐஒய் செய்கிறேன்னு சொல்லுவா. பாருங்கள், நான் இப்போ கேட்குறேன். கிழிஞ்சு போனால் சாரதாஸ்கவர் எதுக்கும் இல்லை, மற்ற எல்லாமே சரி ஏதோ டிஐஒய் செய்ய போகிறேன். சரி, மிக்சியோட இந்த ஜாரோட பெல்ட் உனக்கு எதுக்கு? கேலண்டர் அட்டை எதுக்கு? சாக்லேட் குப்பை எதுக்கு? சாக்லேட் கவர், அந்த ஆரஞ்சு கலர் முட்டையில பூரா நீ தின்னுட்டு போட்ட சாக்லேட்டு. நீ ப்ரப்போஸ் பண்ண ஏத்துக்கலாம் முடியாது. ப்ரிப்பேர் பண்ண எண்ணெய் வந்து நல்லா ஆறி போச்சு. ஸோ ஃபில்டர் பண்ணி நம்ம எந்த பாட்டிலில் ஸ்டோர் பண்ணுறோமோ அதில் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம்.
வீட்டு யூசேஜ்க்கு இந்த மாதிரி குட்டி குட்டி பாட்டிலில் வந்து நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பாட்டில்லாம் எங்கே வாங்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் நீங்கள் அந்த மாதிரி ஆயில் ஸ்டோர் பண்ணுறதுக்குன்னு கேட்டாலே இந்த மாதிரி நிறைய பாட்டில் வந்து கிடைக்கும். ஸோ நீங்கள் எந்தெந்த ஆயிலெலாம் ஸ்டோர் பண்ணுறீங்களோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். லஞ்ச் வந்து ரெடி ஆகிடுச்சு. உருளைக்கிழங்கு ஃப்ரை. ஸோ இது பாருங்கள், இதை பார்த்தோன்னே நிறு ஒன்று ட்ரை பண்ணியிருக்கா, காமெடியாக பண்ணியிருக்கா பாருங்கள். ஸோ இப்போ மதியம் நல்லா சாப்பிட்டாச்சு. தயிர் சாதம், உருளைக்கிழங்கு சூப்பராக. இப்போ அடுத்து நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னா, இன்றைக்கி வந்து ஒரு வீடியோ எடிட் பண்ண போகிறேன். நாளைக்கு நம்ம சேனலில் ஒரு ஹேர் கேர் வீடியோ வந்து வரும் மண்டே. ஸோ நிறைய பேர் ஹேர் கேர் வீடியோ தான் வந்து கேட்டுட்ருக்கீங்க. ஸோ மறக்காமல் வந்து செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ போடும்போது அது வந்து பப்ளிக் ஆகிருக்கும். நான் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அம்மா வந்து அடுத்து தைக்க போகிறாங்க. இவன் வந்து ஏதோ DIY செய்ய போகிறேன்னு கேட்டிருந்தேன். ஆனால் நீங்கள் நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. ஆனால் உருப்படியே செய்வாலாம் தெரியாது. ஏன்னா நம்ம ஆள் வந்து நான் செஞ்சதில் தான் இன்னும் டேட் பார்த்துருக்கேன். நான் செஞ்சதில் தான் இன்னும் அந்த பூ பெண்ணும் தான் வச்சுருக்கேன். சரி பார்ப்போம், என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். இப்போ தான் காமெடியாக எப்படி கேஸே விடாமல் பேசுவியா? ஸோ இதுதான் வந்து பண்ண போகிறோம். ஸோ என்ன பண்ணுறோன்னு பார்க்கலாம். என்னை வந்து பேச விட மாட்டேன் கரெக்டாக. சரி, கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் 2 பேரில் யாரை பிடிக்கும், யார் நல்லா பேசுவா, நல்லா அழகாக திறமையாக இருக்காங்க. கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து என்ன பண்ணுறோன்னு பார்க்கலாம். பிக் பாஸ் மாதிரி பேசுகிறேன் விட்டு ஏன்டா அப்படி குரங்கு மாதிரி அங்கேயும் இங்கேயும் தவறீங்க? பார்த்தாங்கன்னா என்ன நினைப்பாங்க? முடிச்சாச்சு. இப்போ அம்மா வந்து தச்சுட்டு இருக்காங்க. இன்னும் பாருங்க இங்கே ஒருத்தி என்ன பண்ணிட்டு இருக்கான்னு. 2000 years later. நான் வந்து நம்ம சேனலில் இந்த வீடியோவை எடிட் பண்ணி அப்லோட் வந்து பண்ணிட்டேன். நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் ஹேர் வந்து லாங்காக ஸ்ட்ராங்காக திக்காக வளரணும் அப்படின்னு கேட்குறீங்க. அவங்க வந்து இந்த ரொட்டீனை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நான் இந்த வீடியோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அவ்வளோதான், இந்த vlog வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஸோ இன்றைக்கி நாங்கள் என்னென்னலாம் பண்ணோமோ அதெல்லாம் உங்களுக்கு வந்து கவர் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு வந்து கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் கண்ணாடி போட்டிருக்கேன்னு சொல்லி நினைக்காதீங்க. கண்ணாடி போடுவேன், அதனால கண்ணாடி போட மாட்டேன். இது வந்துட்டு எனக்கு கண்ணாடி போடணும் சின்ன வயசு. இது வந்து சின்ன கண்ணாடி போடணும் சின்ன வயசுல இருந்தே ஆசையா. சொன்ன கடையில போய் வாங்கணும் கண்ணாடி. 60 rupees. நான் போடவே வந்து அவளும் போட்டிருக்கா சீனுக்காக. அவ்வளவுதான். ஸோ இந்த vlog வந்து உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம் இல்லையோ? ஸோ வாங்க ரொம்ப ஸ்டைலா ட்ரை பண்ணலாம். வீடியோக்கு வெளியே போலாம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய vlogs, வீடியோக்கு ஸ்கின் கேர், ஹேர் கேர் பண்ணிக்கோங்க. ஸ்கின் கேர், ஹேர் கேர், லைஃப் ஸ்டைல், இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய சப்ஸ்கிரைப் சொல்லிட்டேன், சரி பரவாயில்ல பண்ணிடுங்க. ஸோ உங்க எல்லாரையும் நாங்கள் அடுத்த வீடியோவில் பார்க்குறோம். பாய். ஸோ உங்க எல்லாரையும் நாங்கள் அடுத்த வீடியோவில் பார்க்குறோம். பாய்.